ஹலோ விவர்ஸ், நமஸ்தே. வெல்கம் பேக் டு புனர்னவா பி ரெடி. இன்றைக்கி நம்ம தலைவலிக்கான ஒரு சின்ன ஹோம் மெடிசன்ஸ், நாமளே வீட்டிலே தயாரிக்கக்கூடிய ஒரு மெடிசன் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதுக்கு பெப்பர், கார்லிக், கொம்பு மஞ்சள், சுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த 4 பொருளுமே மெடிசினல்ஸ் வேல்யூ அதிகமாக இருக்குது. இந்த பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்து தயாரித்த இந்த பேஸ்ட்டை நாம் தலைக்கு பத்தாவும் தொண்டைக்கு பத்தாவும் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இருமல் குறையிறதையும் தலைவலி உடனடியாக குறையிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். ஃபீவர் இருந்தால் கூட நம்ம இதை போட்டுட்டு நமக்கு என்ன ஆகுனா லைட்டாக ஒரு எரிச்சல் வரும். ஸ்கின்னில் நெத்தியில் போட்டாலும் இல்லை தொண்டைக்கு அப்ளை பண்ணும்போதும் ஒரு எரிச்சல் வரும். நம்ம படுத்துக்கும் போது இதை யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நல்லா தூக்கம் வந்துடும். நீங்கள் ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் போட்டு வச்சுருந்தா கூட தலைவலியும் உடனே ரிலீவ் ஆகிடும். அதே மாதிரி இருமலும் கண்ட்ரோல் ஆகிடும். இது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை அப்போவே நம்ம அந்த டைமுக்கு தேவைப்படும் போது நம்ம இதை ரெடி பண்ணிக்கணும். என்ன செய்யணுன்னா, ஒரு 3 மிளகு, ஒரு பல்லு பூண்டு, ஒரு சின்ன பீஸ் மஞ்சள் துண்டு இந்த மாதிரி உடச்சி ஒரு சின்ன துண்டாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சுக்கும் ஒரு சின்ன துண்டு எடுத்து இதையெல்லாம் நல்லா நான் ஒரு சின்ன ஒரு அம்மிக்கல்லில் வச்சு நல்லா அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி நைஸாக இந்த மாதிரி அரைச்சிட்டு இதை நம்ம நெத்தியில் பற்றாவும் தொண்டைக்கும் பத்து போடும்போது நமக்கு ஃபீவர், தலைவலி, இருமல் சரியாகும். நாம் இதையெல்லாம் யூஸ் பண்ணி இதுக்கு முன்னாடி வீடியோவில் பாலில் இதை கலந்து குடிக்கிறதுனாலையும் கோல்டு, ஃபீவர்லாம் சரியாயிடும்னு சொல்லி வீடியோவில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் நம்ம தலைவலிக்கு எவ்வளோ தான் டேப்லெட் போட்டாலும் ஒரு சில இந்த கோல்டான நேரத்துலலாம் என்ன ஆகும்னா, முதல்ல நம்ம பாடியில் இருக்கிற நம்ம தலையில் இருக்க நீரேற்றம் இல்லாட்டி சளி அதிகம் நாள்பட்ட சளியெல்லாம் வெளியேறினா மட்டும்தான் அந்த தலைவலி, இருமல்லாம் சரியாகும். நம்ம இந்த மாதிரி பால்லையும் சேர்த்து குடிக்கணும். ப்ளஸ் இந்த மாதிரி மேல் பூச்சா இதை போடும்போதும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் இந்த பாலில் போடுற பவுடர் அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம ஒரு மசாலா மில்க் போட்டிருப்போம். அதில் அதுக்கான மருந்து இருக்குது. இதை நீங்கள் குழந்தைக்கு போடுறதா இருந்தால் லைட்டாக, ஏன்னா இது கொஞ்சம் எரிச்சல் தன்மையை கொடுக்கும். ப்ளஸ் வழிஞ்சி கண்ணில் பற்றாமல் நம்ம பார்த்துக்கணும். ஸோ குழந்தைங்களுக்குலாம் இதை நீங்கள் என்கிட்ட ட்ரை பண்ண தேவையில்லை. பாலில் கொடுத்தாலே அவங்களுக்குலாம் ஆட்டோமேட்டிக்காக சளியாக இருந்தாலும் ஃபீவர், இருமல்லாம் சரியாயிடும். பெரியவங்களுக்கு ரொம்ப சளி, இருமலாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நாம் இதை பெரியவங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு இருமலாக இருக்குது அப்படின்னா த்ரோட்டில் நம்ம நெஞ்சு குழியில் லைட்டாக அந்த தொண்டையில் தொண்டை குழி இருக்கு இல்லையா, அதில் லைட்டாக அந்த சாறு மட்டும் ஒரு விரலில் டச் பண்ணி அந்த சாறு மட்டும் குழந்தைங்களுக்கு தேய்ச்சி விடுங்க. பெரியவங்களுக்குனா தாராளமாக நெற்றியில் அந்த தொண்டையில் பத்து போடும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெவி காஃபாக இருந்தாலும் சரி, இல்லை தலைபாரம், தலையில் நீரேற்றம், கண்களில் எரிச்சல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் விடுபடலாம். ரன்னிங் நோஸ், அதே மாதிரி அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம இதெல்லாம் அப்ளை பண்ணும்போது நமக்கு ரிலீவ் கிடைக்கும். வீக்லி ஒன்ஸ் நம்ம மோஸ்ட்லி தலைக்கெல்லாம் குளிக்கிறோம், அந்த மாதிரி டைமில் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய மெடிக்கல் டிப்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது இந்த வீடியோவில். ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.